ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஹியரிங்க்கு வர வேண்டிய எஸ்ஐ கேஸ் அது என்னாச்சு, அதே மாதிரி பிசி கேஸ் என்னாச்சு. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் பற்றி தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ எஸ்ஐ கேஸ் என்னாச்சு அப்படின்னா, இன்றைக்கி நம்பர் ஆகலை. ஓகேவா? ஏன் அப்படின்னா, ஸோ நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஸோ 3 டிஃப்ரெண்ட் கேசஸ் இருக்குது. ஸோ அது எல்லாத்தையும் தனித்தனியாக லிஸ்ட் பண்ணாமல் ஒரே நாளில் வாதாடுற மாதிரி யோசிச்சுருப்பாங்க டிஎன்யூஎஸ்ஆர்பி சைட்லேருந்து அப்படின்னு நமக்கு இன்ஃபர்மேஷன் வந்துச்சு. அது எந்தளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியலை. ஓகேவா? ஸோ அதனால் எஸ்ஐ கேஸில் இப்போதைக்கு எந்த அப்டேட்டும் கிடையாது. இப்போ நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பிசி கேஸ். ஸோ அது என்ன ஆயிருக்கு அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட்டில் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? சுப்ரீம் கோர்ட்டில் ஃபைல் பண்ணியிருக்காது. அது எந்த கேஸ், அதோட லிஸ்ட் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, இங்கே அந்த ஹைட்டுக்கு டிஸ்குவாலிஃபை ஆனவங்க வந்துட்டு கேஸ் போட்டிருந்தாங்கல்ல, ஸோ அந்த கேஸு இங்கே டிஸ்மிஸ் ஆகிட்டு அதை மறுபடியும் அவங்க சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கேஸ் போயிட்டுருக்கு. ஓகேவா? ஸோ அது முடிஞ்சால் தான் நமக்கு பிசிக்கு இங்கே ரிசல்ட் வரும். மோஸ்ட்லி அங்கேயும் டிஸ்மிஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ டிஸ்மிஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இவங்க டிஎன்யூஎஸ்ஆர்பி சைட்லேருந்து அந்த பிசி கேஸுக்கு 2 வீக்ஸ் டைம் கேட்டிருந்தாங்கல்ல, ஸோ அது முடிஞ்சிட்டு ஓவரால் ரிசல்ட் வர தான் அதிகமாக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்ச சைடில் எல்லாமே சொல்கிறாங்க. பட் உண்மை என்ன அப்படின்றது சரியாக நமக்கு தெரில. ஓகேவா? ஸோ அப்போது இதுலேருந்து நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, இப்போ இந்த பிஎஸ்டிஎம் கேஸு இங்கே டிஸ்மிஸ் ஆனாலும் ஹைகோர்ட்டில், ஸோ இந்த ஹைட் கேஸ்க்கு சுப்ரீம் கோர்ட் போன மாதிரி இதுவும் போக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ தான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு பிசி கேஸ் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ இதை பார்த்து அதே மாதிரி அவங்களும் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. பட் பெரும்பாலும் போக மாட்டாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. ஸோ இது சீக்கிரமே டிஸ்மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, போர்ட் சைட்லேருந்து ஃபர்தர் ரிசல்ட்ஸை ரொம்பவே குயிக்காக பப்ளிஷ் பண்ணிட்டு ஃபாஸ்டன் பண்ணுவாங்க. இன்னொன்று நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அவங்க ரிசல்ட் இப்போ விட்டாலும் நம்ம இந்த டிசம்பர் வரைக்கும் போஸ்டிங் போகிறதுக்கு வாய்ப்பில்லை. ஏன்னா ஆல்ரெடி ட்ரைனிங் போயிருக்கவங்க ஜானில் தான் வெளில வருவாங்க. அவங்க ஜானில் வெளில வரும்போது அவங்க எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணாலும் அவங்களால அதிகபட்சம் டிசம்பர் எண்டில் இல்லை ஜானில் தான் கொண்டு போக முடியும். ஸோ நம்ம அதை பார்த்தோம் அப்படின்னா, ஜானில் தான் நம்மளை இப்போது பாஸ் பண்ணியிருக்க ஸ்டூடெண்ட்ஸை ஜான்வரி மிட் ஆர் ஜான் எண்டில் தான் உள்ளே கொண்டு போவாங்க. ஓகேவா? அதிகபட்சம் இதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பிசி கேஸ் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும் ஓவராலாக இல்லை அவங்க கிரேஸ் மார்க் கொடுத்துட்டு மறுபடியும் பப்ளிஷ் பண்ணுறாங்களா அப்படின்றது தெரியும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன்ஸ் பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நோட்டிஃபிகேஷன் பற்றி பிரச்சனை இல்லை. ஸோ எலெக்ஷன் போனதுனால டிலே ஆகிருக்க சான்சஸ் இருக்குது. ஸோ இதுக்கு மேலே உள்ள எல்லா நோட்டிஃபிகேஷனுமே மேபி அவங்க சொன்ன மந்தில் பப்ளிஷ் ஆகலாம். அப்படி இல்லை அப்படின்னா 1 மந்த் டிலே ஆகலாம். ஆனால் கண்டிப்பாக நமக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் இருக்குது. ஓகேவா? படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இந்த பிரச்சனையை தலையில் போட்டுட்டு நீங்கள் படிக்காமல் இருக்காதீங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் எஸ்ஐக்கு என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ எஸ்ஐ கேஸ் போயிட்டு இருந்துச்சு. ஆனாலும் டிஎன்யூஎஸ்ஆர்பி சைட்லேருந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் விட்டாங்க. ஓகேவா? அதுதான் திரும்பி எடுத்துகிட்டு மறுபடியும் லேட்டாக தானே நடத்துனாங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, ட்ரைனிங் போகிறதுக்கு முன்னாடியே எக்ஸாம் வச்சு முடிச்சிட்டாங்க. அப்போது இந்த ப்ராப்ளம்ஸ்க்கும் டிஎன்யூஎஸ்ஆர்பி சைட்லேருந்து நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாதுன்றதை நம்ம இதன் மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் இதை போட்டு தலையில் ஏற்றிட்டு படிக்காமல் உங்கள் லைஃப்பை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஓகேவா? ஸோ படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சுட்டே இருங்க. தயவுசெஞ்சு ப்ரிப்பரேஷன்ஸை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி எஸ்ஐ ரிட்டன் கிளியர் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே அவங்களோட ஃபிசிக்கலையும் இன்டர்வியூக்கான ப்ராசஸையும் ப்ரிப்பேர் பண்ண சைட் பை சைட் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இனிமேல் ஸ்டார்ட் பண்ணாலும் உங்களால் அதை கம்ப்ளீட் பண்ண முடியும். நமக்கு அவங்க எவ்வளோ டேஸ் டைம் கொடுப்பாங்கன்னு தெரியாது. ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணதுக்கப்புறம் மேபி 15 டேஸ் கொடுக்கலாம். ஒரு எந்த எஃபர்ட்டுமே போடாமல் 15 டேஸில் எஃபர்ட் போட்டு எல்லாராலையும் பண்ணிட முடியாது. ஓகேவா? உங்களுக்கே தெரியும் என்ன பண்ணலாம் அப்படின்றது. ஸோ தயவு செஞ்சு இப்போலேருந்தே ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிங்க. ஒரு நாளைக்கு ஒரு 2 to 3 ஹவர்ஸ் ஒதுக்குனீங்கன்னா போதும் இப்போதைக்கு. ஓகேவா? ஸோ அடுத்து உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எதை பற்றி வீடியோ போடணும் அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக என்னோடய சைட்லேருந்து பெஸ்ட்டை கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஸோ அடுத்து ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் வந்துச்சு அப்படின்னா நான் உங்களை அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன் அதை. ஸோ நன்றி, வணக்கம்.
அதே மாதிரி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நிறையா பேருக்கு இந்த இன்ஃபர்மேஷன் போய் சேரும்.